பள்ளியோட தாளாளர் வந்து பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் நெருக்கமான ஆளாக இருக்கிறார். அதனால் அவர்களுடைய அழுத்தத்துக்கு காவல்துறை பணிந்து விட்டது. ஒரு பிஜேபிக்காரருக்கு மாவட்ட நிர்வாகம் ஏன் பயப்படும்? இந்துத்துவ சக்திகள் வந்து தமிழ்நாட்டை நாசப்படுத்துவதற்கு முயற்சிக்கின்றார்கள் என்பதற்கு இந்த சம்பவம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் துணை போயிருக்கு. திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி எது நடந்தாலும் காவல்துறை ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்குது. எப்பவுமே ஒரு குற்றவாளியோ அல்லது சந்தேகத்துக்கிடமான யாரோ இருந்தால் ஒரு கிடைச்சா உடனே அவங்க கையை காலை உடைச்சி அவங்கள வந்து லாக்கப்பில் போட்டு அடித்து இதெல்லாம் அந்த காவல்துறைக்கு யார் அதிகாரம் கொடுத்ததுன்னு தெரியல. அவங்களாம் வந்து யூனிஃபார்ம் போட்டுட்டா அவங்க வந்து நீதிபதி ஆகிடுறாங்க உடனே. ஆர்எஸ்எஸ் பாஜக இவர்களெல்லாம் வந்து மக்களுக்கு என்றைக்குமே அவர்களுக்கு உதவி செய்ததில்லை. நல்லா படிக்கிறதுக்கோ மருத்துவத்துக்கோ சுகாதாரத்துக்கோ எதுக்குமே அவங்க உதவி செய்ய மாட்டாங்க. சென்சிட்டிவாக அவங்கள நீ இந்து அப்படின்ற மாதிரி தூண்டி விட்டு உங்களுக்கு எதிரியே இஸ்லாமியர்கள் இருக்காங்க கிறிஸ்தவர்கள் இருக்காங்க இப்படி சொல்லி மக்களை முட்டாளாக்கி அந்த முட்டாள்தனத்தை வந்து அரசியல் ஆதாயமாக மாற்றுறது தான் அவங்களுடைய வேலை. பிரதம மந்திரியே ஒருத்தர் போய் பார்க்குறாரு. தமிழ்நாட்டு அரசாங்கத்தால் தேடப்படும் குற்றவாளி அறிவிக்கப்பட்ட ஒருத்தர் பிரைம் மினிஸ்டரை போய் பார்க்குறாரு. அது வந்து பிஜேபி வந்து தலைவர் ஒருத்தர் கூட்டின்னு போய் அறிமுகப்படுத்துகிறாருன்னா பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் ஒரு குற்றவாளி வந்து போய் பார்க்க முடியும், மோடி அவர்களை சந்திக்க முடியும் அப்படின்ற நிலைமை இருக்குது. ஒரு ஒற்றுமை உருவாச்சு இல்லை எல்லா சமூகங்களுக்கும். அந்த போராட்டத்தில் எல்லா சாதிகளை சேர்ந்தவங்களும் ஒன்றிணைந்து போராடுறாங்களே. இந்த ஒற்றுமையை வந்து சிதைச்சிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தலித் சமூகத்தை குற்றவாளிகளாக காட்டி நீங்கள் ஆள்காட்டி வேலை பண்ணுறதுக்கு தான் வந்து காவல்துறை வந்து உளவுத்துறை பயன்படுத்தப்படுதா. அவர் எப்போவுமே வந்து தலித் மக்களுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய நபர் செந்தில்வேலன் 6 பேரை சுட்டு கொண்டாங்க. இவர்கிட்ட ஒருத்தன் கையை நீட்டி பேசினா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக சுட்டு கொண்டவர் தான் செந்தில்வேலன். தமிழ் குரல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சந்திக்க போகும் சிறப்பு விருந்தினர் விசிக துணை பொதுச் செயலாளர் திரு கௌதம சன்னா அவர்கள். சார் வணக்கம். கள்ளக்குறிச்சியில் ஒரு 12ஆம் வகுப்பு மாணவி மர்மமான முறையில் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதோட சந்தேகங்கள் நீட்சியாக போயிட்டே இருக்குது. எல்லார் மனதிலையும் சில சந்தேகங்கள் எழுந்துகிட்டே இருக்குது. நேற்று அங்கே தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு நல ஆணையம் ஆய்வு செஞ்சுருக்கு. அதன் பிறகு அதோட தலைவர் பிரியங்கோனுகோ செய்தியாளர்களை சந்திக்கிறார். அப்போ ஒரு விஷயத்த சொல்கிறார். என்னென்னா விசாரணையில் இன்னுமே குறைபாடுகள் இருக்குன்னு. சிபிசிஐடிக்கு மாற்றினதுக்கு அப்புறமும் கூட விசாரணையில் குறைபாடுகள் இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? அதாவது சிபிசிஐடி இப்போ தான் தொடங்கியிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி லோக்கல் போலீஸ் என்ன மெட்டீரியல் கொடுத்துருக்காங்களோ எவிடன்ஸ் மெட்டீரியல் என்ன விதமான சந்தேகங்கள் அவங்க கொடுத்துருக்குறாங்களோ அப்புறம் வழக்கோட தன்மை இதெல்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அவங்க தொடங்கியிருப்பாங்க. ஆனால் இன்னும் கூட வந்து வழக்கில் வந்து ஒரு அந்த திசை வழி அப்படின்றது இன்னும் பழைய தடத்திலே தான் போயிட்டு இருக்குது. சிபிசிஐடிக்கும் சரி அவங்க வந்து இன்னும் அந்த தற்கொலை அப்படின்ற கோணத்திலே தான் போய்கிட்டு இருக்காங்களே தவிர அது கொலையா அல்லது ரேப் அண்ட் மர்டர் அந்த கோணத்தில் அவங்க அணுகிறாங்களான்னு தெரியல. ஆனால் அதுக்கு பதில் என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா கலவரத்தில் ஈடுபட்டவர்கள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் குறி வச்சு வழக்கை வந்து திசை திருப்புற வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 300 பேர் கைது செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த தேசிய குழந்தைகள் நல ஆணையம் இந்த வழக்கில் வந்து அக்கறை காட்டுறது வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இது போல் நடக்கிற எல்லா வழக்குகளும் வந்து அக்கறை காட்டணுன்றது தான் நம்மளுடைய வேண்டுகோளாக அதில் நான் வச்சுக்கிறேன். ஏன்னா பாஜக அரசியல் பண்ணுறதுக்கு இது ஒரு தளமாக இப்போ மாறி இருக்குது. தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக இருந்தது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட இந்த வன்முறை ஒரு சாக்காகிடுச்சு. அதனால் அந்த விஷயத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக அவங்க இந்த விஷயத்தை இப்போ கையில் எடுக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அரசு ரீதியாக எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அரசியல் ரீதியாக கூட அவங்க எடுக்கலாம். அதை நம்ம வரவேற்கணும்னா உண்மையான குற்றவாளிகள் யார், இது வந்து ரேப் அண்ட் மர்டர் அப்படின்ற கோணத்தில் அணுக வேண்டும். அதற்கான குரலை வந்து பாஜக கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். வழக்கறிஞர் திரு சங்கரசுப்பு கூட சொல்கிறாரு அது தற்கொலை அல்ல கொலை தான், அதுக்கான பல்வேறு முகாந்திரம் அதில் இருக்குன்னு. உங்களுடைய சந்தேகங்கள் என்ன சார்? என்னோடய சந்தேகமும் அதுதான் இருக்குது. ஏன்னா வழக்கு வந்து அந்த பெண்ணோட மரணத்தில் பல சந்தேகங்கள் இருக்குது. பல சேனல்கள் நானும் சொல்லிட்டேன், பல பேர் சொல்லிட்டாங்க. இதில் வந்து என்னென்னா அந்த பொண்ணு செத்ததாக சொல்லப்படுற இடத்த வந்து இன்னும் பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸ் அது இன்னும் சரியாக ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. மேலேருந்து விழுந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல ரத்த காயமும் வேறு எதுவுமே வந்து அடையாளமே இல்லை அந்த இடத்துல. அப்புறம் 3வது மாடியிலேருந்து விழுந்ததாக சொல்கிறாங்க இல்லையா. 3வது மாடியிலேருந்து விழுந்ததுக்கான காயங்களோட தன்மை இருக்கும். அந்த தன்மை போஸ்ட்மார்ட்டத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகலை. அப்புறம் சயின்டிஃபிக்காக ஒரு போஸ்ட்மார்ட்டம் இது ஒரு மேலேருந்து கீழே விழுந்தால் என்னென்ன காயங்கள் உருவாகுமோ அந்த காயங்கள் அந்த உடம்புல இல்லை. இப்படி பல்வேறு சந்தேகங்கள் வந்து இந்த வழக்கில் இருக்கிறதால பெற்றோர் தரப்பு சொல்கிறது தான் உண்மையாக இருக்குமோ அப்படின்ற கோணம் இப்போ உருவாயிடுச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பொண்ணு வந்து ரேப் பண்ணிட்டு அல்லது பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொலையாளிகளை மறைப்பதற்காகத்தான்
திட்டமிட்ட ஒரு கலவரம் உருவாகியிருக்குது. சிறைக்குள்ளே இருப்பவர்கள் இந்த கொலைக்கு தொடர்பில்லாத ஆட்கள் இருக்கிறாங்க, உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்ற கோணத்தில் ஒரு நம்பகத்தன்மையோ அல்லது அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தக்கூடிய அளவிற்கு சான்றுகள் இருக்குதை நம்ம பார்க்க முடியுது. இதில் அந்த பெண்ணோட தாயார் செல்வி கூட ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. என்னென்னா, என் பெண் 3வது மாடிக்கு ஏறி போகிற மாதிரி ஒரு சிசிடிவி காட்சி வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறதே ஃபுல்லாக வெளியிட வேண்டியதானே. அது என்ன பாதியை மட்டும் கசிய விடுறது, மீதியெல்லாம் ஏன் மறைக்கணும்? அது ஒரு பர்பஸாக தான் மறைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டே வைக்கிறாங்களே சார். உண்மைதான். அந்த சிசிடிவி, அதாவது போலீஸ் வந்து ஒரு வேளை வந்து அவங்களோட வழக்கு விசாரணைக்காக எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் வந்து அவங்க கொடுக்காம இருக்கலாம், அது அவங்களோட உரிமையாக இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு அதிகமான சந்தேகம் வந்திருக்குது. இந்த சந்தேகம் வந்து தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு வந்து அரசுக்கும் இருக்குது, காவல்துறைக்கும் இருக்குது. ஏன்னா மக்கள் வந்து இந்த ஒரு கொலையால் வந்து பள்ளிக்கூடத்துங்கள் மேலே வந்து ஒரு பெரிய அவநம்பிக்கை இன்றைக்கு உருவாக்கியிருக்குது. இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அவநம்பிக்கை மற்ற பள்ளிக்கூடத்துக்கும் பரவும். அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் தன்னுடைய பிள்ளைகள் பாதுகாப்பாக படிப்பாங்களா, பாதுகாப்பாக வாழ்வாங்களா, எதிர்காலம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற கவலை பெற்றோர்களுக்கு இருக்கும். இப்போது அந்த கவலையின் அடிப்படையில் தான் எல்லாரும் இப்போ இந்த கேள்வி கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து அந்த எங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்யுங்க அப்படின்ட்டு. இது ஒரு கொலை மட்டும் இல்லை, இது அல்லது ஒரு ரேப் அண்ட் மர்டர் மட்டும் இல்லை, அதை தாண்டி ஒரு சமூக பதற்றத்தை வந்து மக்கள்கிட்ட ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்கத்தை இது உருவாக்குது. அதுக்காக இந்த ஃபுட்டேஜ் வந்து வெளியிட்டு அந்த பெற்றோர்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குதோ அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய பொறுப்பு வந்து காவல்துறைக்கு இருக்குதுல. இந்த மாணவி மரணம் தொடர்பாக வெளிவந்த அட்டாப்சி ரிப்போர்ட் மேலே பல பேர் வந்து கேள்விக்கணைகளை எழுப்புறாங்க. என்னென்னா, அந்த அட்டாப்சியை பண்ணதே வந்து ஒரு கைனகாலஜிஸ்ட்டும் ஒரு டியூட்டரும் தான் பண்ணாங்க, கரெக்டான முறையில் டாக்டர்கள் அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு அனுப்பப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டே வைக்கிறாங்க. நீங்கள் எப்படின்னா பார்க்குறீங்க? அது உண்மைதான். அது சங்கர சுப்பே அந்த குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காரு. விசாரித்து பார்த்த வரைக்கும் அது உண்மை தான். ஏன்னா ஒருத்தர் வந்து டியூட்டர், இன்னொரு அம்மா வந்து கைனகாலஜிஸ்ட், அதாவது கைனகாலஜிஸ்ட் கம் ஆரம்பம், அந்த ஹாஸ்பிட்டலோடைய ஆரம்பமாக இருக்கிறவங்க. ஸோ அவங்க வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு தகுதியற்ற ஆட்கள். அவர்கள் தகுதி வாய்ந்த மருத்துவர்கள், ஆனால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு தகுதி வாய்ந்த ஆட்கள் கிடையாது. அதுக்கு வந்து இந்த மாதிரி சென்சிட்டிவான வழக்குகளில் பொதுவாக வந்து ஃபோரன்சிக் மெடிக்கல் சயின்ஸ் படித்த டாக்டர்ஸ் தான் அதில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குறைந்தது 15 வருட முன் அனுபவம் இருக்கக்கூடிய டாக்டர்கள் தான் இந்த மாதிரி வழக்குகளே பண்ண முடியும், எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம அடுத்த போஸ்ட்மார்ட்டத்துக்கு போவாங்க, அதுவும் சரியில்லைன்னா அதுக்கு அடுத்த போஸ்ட்மார்ட்டம் போவாங்க. வசதியை பொறுத்து எத்தனை போஸ்ட்மார்ட்டம் வேணும்னா போகலாம், தப்பு இல்லை. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணவங்களுக்கு வந்து குற்றவியல் வழக்கு தொடர்பாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்களா இல்லையா அப்படின்றதுக்கான பதிலே இல்லை. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய போஸ்ட்மார்ட்டத்தில் சந்தேகம் இருக்கும். அங்கே ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் யாருமே இல்லையா அந்த ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்தப்போ? இல்லை, யாருமே இல்லை. அதாவது போஸ்ட்மார்ட்டத்துக்கான ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட் இல்லை. இனிமேல் மற்றவங்க வந்து கிடச்சிருக்கக்கூடிய மெட்டீரியல் எல்லாம் லேபுக்கு அனுப்புவாங்க, ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட் அனுப்புவாங்க. இங்கெல்லாம் போயிட்டு வந்த பிறகு தான் என்னென்ன இருக்குதுன்னு நமக்கு தெரியும். ஸோ ஆனால் இவங்க கொடுத்துருக்க ரிப்போர்ட்டை பார்க்கும்பொழுது அதில் குறிப்பிட்டிருக்கிற காயங்கள் இதெல்லாம் நம்ம தெளிவுபடுத்தி பார்த்தா என்ன தோணுதுன்னா, தற்கொலைக்கான காயங்களாக இல்லைன்னு தோணுது. ரெண்டாவது ஏன் இன்னொரு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் டவுட் வருது அப்படின்னா, இந்த வழக்கு எதை நோக்கி போகுது அப்படின்னா ரேப் அண்ட் மர்டர், அதாவது பாலியல் பலாத்காரம் அல்லது பாலியல் குற்றமும் அதே நேரத்தில் கொலையும் சேர்ந்து நடந்திருக்குது. ரெண்டும் சேர்ந்து நடந்திருந்தால் போஸ்ட்மார்ட்டத்துக்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த பிறப்புறுப்பில் வந்து தாக்குதல் நடந்திருக்குதா அல்லது அந்த பொண்ணுக்கு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கா, அப்படி வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்களா அப்படின்றத வந்து அதில் தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னா அதுக்குள்ளே நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கணும் அல்லது ஆய்வு செஞ்சுருக்கணும். ஆனால் ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, வெஜினாவோட எக்ஸ்டர்னல் மேலே ஜெனிட்டல் பார்ட்டுடைய மேலே மட்டும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, எந்த காயமும் இல்லை அப்படின்ட்டு. அப்போ உள்ள காயம் இருக்குதா அதை பற்றி தெரியல. அதுக்குள்ளே ஸ்பெர்ம் ஏதாவது இருக்குதா, வன்புணர்வு செய்யப்பட்டிருந்தால் ஆணுடைய அந்த இது இருக்குதா, மற்ற பொருள் ஏதாவது உள்ளே இருக்குதா அப்படின்றத கண்டுபிடிச்சாகணும். பட் அதை கண்டுபிடிக்கவே இல்லை. அதுக்கான குறிப்பு கூட அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இல்லை. அப்போது எந்த நோக்கத்துக்காக அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுமோ அந்த நோக்கத்திலேருந்து விலகி இருந்ததால் அடுத்த போஸ்ட்மார்ட்டத்தை கேட்குறாங்க. இப்போ அடுத்த போஸ்ட்மார்ட்டம், இந்த ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டத்தில் இன்னொரு கேள்வி இருக்குது. அதாவது முதல் உடற்கூறாய்வு நடக்கும்போதே அந்த பள்ளி தாளாளரோட மகன்கள், ரவிக்குமாரோட மகன்கள் சக்தி மற்றும் சரண் அங்கே இருந்ததாகவும் ஒரு தகவல் சொல்கிறாங்க. நீங்கள் ஆய்வு பண்ணும்போது இந்த மாதிரியான தகவல்கள் ஆமாம், அதுதான் நாங்கள் முதல்லேருந்தே அந்த கேள்வியை எழுப்பிட்டு இருக்கிறோம். ஏன்னா
ஏன் அந்த கேள்வி அங்கே தேவைப்படுது அப்படின்னா, இந்த வழக்கில் நமக்கு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, போலீஸ் என்ன சொல்லுது, இது தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. தற்கொலைக்கான காரணம் அந்த பொண்ணு கடிதம் எழுதி வச்சிருக்கு. அந்த கடிதத்தில் பள்ளியுடைய வார்டனும் பள்ளியுடைய கெமிஸ்ட்ரி டீச்சரும் என்னை டார்ச்சர் பண்ணாங்க, அதனால் நான் சூசைட் பண்ணிக்கிட்டேன், வேறு யாரும் பொறுப்பு இல்லை அப்படின்ற கோணத்தில் அந்த பெண்ணு லெட்டர் எழுதி வச்சு தான் போலீஸ் அவர்கள் லெட்டரை காட்டுது. பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த கடிதம் வந்து போலியான கடிதம், போலியாக தயாரிக்கப்பட்ட கடிதம், இது என்னுடைய பொண்ணோட கையெழுத்து இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த கையெழுத்தின் அடிப்படையில் இந்த கையெழுத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றம் சாட்டப்பட்ட 2 பேர் கைது செய்யப்பட்டு இப்போ உள்ளே இருக்கிறாங்க. அதில் ஒரு பெண்ணு ஒரு ஆண், அவங்க 2 பேர் உள்ளே இருக்கிற நேரத்தில் இவங்க பாலியல் பலாத்கார வன்புணர்வோ பாலியல் பலாத்காரமோ செய்யப்பட்டு கொண்டு இருக்காங்கன்னா அவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்றது தெரியுது. அப்போ வேறு யாரோ 2 பேர், இப்போ வேறு யாரோ 2 பேர் யார் பண்ணியிருக்கணும், 2 ஆணா, ஒரு ஆணோ 2 ஆணோ யாருன்னு தெரியாது. அப்போது அந்த நேரத்தில் வந்து அந்த பெண்ணு மரணம் அடைந்த அந்த இரவு அந்த இடத்துல வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி நடந்திருக்குது. அந்த பர்த்டே பார்ட்டி அந்த ஸ்கூல் பிரின்சிபலோட பர்த்டே பார்ட்டி, அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கான்னு தெரியாது, ஆனால் பர்த்டே பார்ட்டி அவங்க வந்து ஒரு 4-5 பேர் கெட் டுகெதர் மாதிரி கொண்டாடி இருக்கிறாங்க. அந்த கெட் டுகெதரில் சக்தியும் சரணும் கலந்துக்கிறாங்க. அந்த பள்ளி வளாகத்துக்குள்ளே அந்த பார்ட்டி நடக்குது, பிரின்சிபல் ரூமுக்கிட்ட நடக்குது அந்த இது. அப்போது சரண் வந்து பள்ளி தாளாளர் ரவிக்குமாரோடைய தம்பி, சக்தி வந்து அவருடைய பையன். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த பார்ட்டியில் கலந்துக்கிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு இறந்து போயிருக்குது. அப்போது அந்த இரவே அப்போது தொடர்பு ஒன்று இருக்கு இல்லையா, பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருந்தால் யாரால் செய்யப்பட்டிருக்கலான்றப்போ குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய 2 பேர் இல்லை அப்படின்னு முடிவு ஆகிடுச்சுன்னா இவங்க 2 பேர் மேலே அந்த சந்தேகம் வருது. ஏன் சந்தேகம் வருதுன்னா, மீதி பேர் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க 2 பேர் இது வரைக்கும் யாரும் காணும். தைவான் தப்பிச்சு போனதாலாம் கூட சொல்கிறாங்க. இப்போ பெங்களூரில் அடைக்கலம் தேடிட்டு இருக்கதாகவும் சொல்கிறாங்க, தைவான்லேருந்து வந்து. சரி, இப்போது ஏன் ஓடணும்? உங்கள் மேலே குற்றம் இல்லைன்னா நீங்கள் ஓடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த ஓடாமல் இங்கே தங்கி ஒரு வேளை இருந்திருந்தால் கூட இது தற்கொலையா அப்படின்றது கூட வந்து மாறி இருக்கலாம் ஒரு கோணத்தில். ஆனால் அவங்க தப்பிச்சு ஓடின பிறகு குற்றம் வந்து அவங்க செய்திருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் இன்னும் அதிகமாகுது. ஸோ இந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கிறதால அவங்கள கொண்டு வந்து விசாரித்து அன்றைக்கு இரவு என்ன நடந்தது அப்படின்னு விசாரித்தா தெரிஞ்சிட போகுது. கூட வந்து அந்த பொண்ணு கூட படித்த பசங்க இருக்கிறாங்க, அப்புறம் வாட்ச்மேன் இருப்பார், மற்ற நிறைய பேர் அந்த கேம்பஸ்குள்ளே இருந்தது இருப்பாங்க. யாருமே விசாரிக்காமல் வந்து ஒரு தற்கொலை அப்படின்ற கோணத்துக்குள்ளே எப்படி போக முடியும்? இந்த போராட்டம் வந்து 17ஆம் தேதி தான் வெடிக்குது. அது வன்முறையாக சில இடங்களில் நடந்தது, கசப்பான சம்பவங்களும் நடந்தது, நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் 13, 14, 15, 16ஆம் தேதி வந்து தாளாளர் ரவிக்குமார் டெல்லிக்கு போனதாக ஒரு செய்தி இருக்குது. அங்கே வெளிப்படையாக சொல்லணும்னா உள்துறை அமைச்சரோட பிஏவை சந்தித்து அவர் லாபி பண்ணதெல்லாம் கூட சொல்கிறாங்களே சார். உண்மைதான். அந்த சந்தேகம் வந்து சந்தேகம் மட்டும் இல்லை, அது உண்மையாக கூட இருக்கும். ஏன்னா அது தொடக்கத்திலே அது எழுப்பினாங்க. அவர் டெல்லிக்கு எதுக்கு போகணும்? பிரச்சனை இங்கே இருக்கிற நேரத்தில் போலீஸ்க்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு அந்த வழக்கை வந்து முடிக்கிற வேலையை பார்க்கணுமா, பள்ளிக்கூடத்தை பாதுகாக்கிற வேலையை விட்டுட்டு டெல்லிக்கு எதுக்கு போனோம் அவர்? இப்போ போயிட்டு அங்கேருந்து போலீஸ்க்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கறது, இந்த வழக்கை வந்து தற்கொலையாக மாற்றுறது, இதுக்கான அழுத்தத்தை இங்கே கொடுக்கறது மூலிமா போலீஸு எப்போவுமே வந்து லோக்கல் போலீஸ் வந்து மேலேருந்து எந்த அழுத்தம் வந்தாலும் உடனே பணிஞ்சு போயிடுவாங்க. அவங்க ஒன்றும் கேட்டால் எங்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, மேலேருந்து சொல்கிறாங்க சார் நாங்கள் என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அவங்க ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடுவாங்க. ஆனால் 5 நாள் போராட்டம் நடக்குது, 4 நாள் போராட்டம் நடக்குது, காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. சும்மா பள்ளிக்கூடத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குறன்ற பேரில் போராட்டக்காரர்களை தடுத்து தான் வச்சுருந்தாங்களே தவிர ஒன்றும் பண்ணலை. மாவட்ட நிர்வாகம் வந்து கலெக்டரும் வந்து பேசவே இல்லை. அதுக்கு பிறகு வந்து ஏன் வந்து இவ்வளோ நாள் 4 நாள் போகிறதுக்கு இவ்வளோ தூரம் ஒரு லாபி இருந்ததால தான் இவ்வளோ தூரம் போயிருக்குது. முறையான வழக்கு வந்து முறையான திசையில் பதிவு செஞ்சு முறையான திசையில் அதனுடைய விசாரணையும் போகாததால் கோபம் இயல்பாக வரும் மக்களுக்கு. ஆனால் 4 நாள் அமைதி காத்திருந்தாங்களே, 5ஆவது நாள் ஏன் கலவரம் வெடிக்குது? இதில் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ இந்த கேள்விக்கு ஏற்கனவே எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த வழக்கில் வந்து இந்த கலவரத்தில் இந்த வழக்கை திசை திருப்புவதற்காக, சான்றாதாரங்களை அழிப்பதற்காக, உள்ளே வந்து கொலை செய்யப்பட்டதாக நம்பப்படுகின்ற சான்றுகளை, சாட்சிகளை அல்லது எவிடன்ஸ் மெட்டீரியல்ஸை அழிப்பதற்காகத்தான் திட்டமிட்டு இந்த கலவரம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கலவரத்துக்கு பார்த்திங்கன்னா வெளியிலிருந்து ஆட்களை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ற தகவல் பல பேர் சொல்லிட்டாங்க. அன்புமணி சொல்லியிருக்காரு, தலைவர் திருமா சொல்லியிருக்காரு. இவங்கெல்லாம் சொன்னதை வந்து உறுதி செய்யப்படுத்தக்கூடிய தகவல்கள் இப்போ வந்திருக்குது. அப்போது நாங்கள் சொல்கிற அந்த தகவல் இன்றைக்கு உண்மையாக இருக்குது.
200 பேருக்கு மேலே வெளியிலேருந்து வந்திருக்கிறாங்க. எல்லாரும் 2 வீலரில் வந்திருக்கிறாங்க. உள்ளே வந்து அவங்க கலவரம் பண்ணுறதுக்கு, அந்த அந்த வளாகத்தை எரிக்கிறதுக்கு, பேருந்துகளை எரிக்கிறதுக்கு, அறைகளுக்கெல்லாம் போகிறதுக்கு எல்லாமே திறந்து இருக்குது அவங்களுக்கு. டிராக்டருக்கு போனால் டிராக்டருக்கு சாவி இருக்குது, பஸ்ஸில் போனால் பஸ்ஸில் சாவி இருக்குது, ரூமுங்களுக்கெல்லாம் அறைகளுக்கு போனால் அறைகளை எல்லாம் திறந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சாவிகளோடு விட்டு போயிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன நடக்குதாங்க? ஒரு நாளிதழில் கூட இந்த செய்தி வந்தது. என்னென்னா நீங்கள் சொன்னது போலே தான், வெளியூர்லேருந்து ஆட்களை இறக்கியிருக்கிறாங்க ஒரு பள்ளி நிர்வாகத்தினாலேயே. அங்கே இருக்கிற சில ப்ரைவேட் ஸ்கூலும் இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணதாகவும் சொல்கிறாங்க, ஆட்களை இறக்கிறதுக்கு. அவங்களுக்கு வந்து அங்கே கொங்கு திருமண மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குது, அங்கே 3 நாட்கள் தங்க வைக்கப்பட்டு மது விருந்து, கறி விருந்தெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. அதை யார் அந்த கறி விருந்து, மது விருந்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணதுங்கிற கோணத்தில் தான் இப்போ எஸ்ஐடி விசாரிச்சுட்டு இருக்கதா கூட செய்தி வந்தது. நீங்கள் சொன்னப்போ அது பொய்யான செய்தின்னு சொன்னாங்க. இப்போ காவல்துறை அதை உறுதிப்படுத்திருக்குது. ஆமாம், நான் வேணும்னா உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன், அந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து உங்களுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. 2 வீலரில் வராங்க, வண்டியெல்லாம் நிறுத்துகிறாங்க, உள்ளே போய் எல்லாமே கொளுத்திட்டு அவங்க பாட்டுன்னு எல்லாம் கிளம்பி போகிறாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டது யார்? அங்கே உண்மையிலே போராட்டக்காரர்களுக்கும் கலவரக்காரர்களுக்கும் இருக்கின்ற வேறுபாட்டை காவல்துறை 2த்தையும் ஒன்றா சேர்த்து இப்போ குழப்பி மக்களை குற்றவாளிகளாக மாற்றிக்கிட்டு இருக்குது. ஒரு 300 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சிறார்களும் கூட இருக்கிறாங்க. ஆமாம், சிறார்கள் மட்டும் இல்லை, பாதிக்கு பாதி தலித்துகள் இருக்கிறாங்க அதில். இப்போ என்னென்னா, காவல்துறை ஒரு இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். மனசு வந்து அந்த பெண்ணு வந்து அந்த குழந்தை இறந்துருக்குது அப்படின்றது எவ்வளோ துக்கமான விஷயமா இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம் இதில் ஒன்று நடந்தது. என்னென்னா, தலித்துகள், வன்னியர்கள், முக்குலத்தோர், கவுண்டர்கள், இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட எல்லாம் பல்வேறு சாதிகள் ஒன்றா சேர்ந்து போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. நிச்சயமாக இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு சாதாரண விஷயம் இல்லை. செத்த பொண்ணு எந்த சாதின்னு யாரும் பார்க்கல, ஒரு உயிர். அந்த உயிருக்காக எல்லாரும் போராட வேண்டும் என்ற தார்மீக உணர்வு ரொம்ப வருஷத்துக்கு பிறகு எந்திரிச்சிருக்குது வெளியில். அப்போ இது வந்து மகிழ்ச்சிக்குரிய விஷயம். நீதிக்காக எல்லாரும் போராடக்கூடிய மனநிலைக்கு இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. சாதி கடந்து, மதம் கடந்து எல்லாரும் போராடுறோம் என்ற மனநிலை வந்திருக்குல்ல. இது அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு பிடிக்கலையோ, அல்லது இந்த கலவரத்தை திட்டமிட்டு பின்னாடி நடத்திய சக்திகளுக்கு இது பிடிக்கலையோ அப்படின்றதான் இப்போ பெரிய சந்தேகம் வந்திருக்குது. இன்னொன்று என்ன, பெண்ணோட தந்தை ராமலிங்கம் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. என்னென்னா, என் மகளுக்கு மதுபானத்தை எதுக கலந்து கூட கொடுத்துருக்கலாம். அந்த சிசிடிவி காட்சிகளில் வெளியானப்போ கூட என் மகள் சோர்வாக காணப்பட்டா, ஒரு வகுப்பறையில் உள்ள மேஜையில் படுத்தா, இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்க போதைப் பொருள் ஏதாவது கூட கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புறாரு. இப்போ வழக்குகள் வந்து பிரிவுகளும் அதுக்கேற்ற மாதிரி மாற்றிருக்கிறாங்க. வழக்கு பதிவை 2 பிரிவுகளாக இது பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க. அதில் போதைப் பொருள் சம்மந்தப்பட்ட ஒரு பிரிவையும் இல்லை, அது முதல்ல வந்தது, அந்த செய்தி வந்தது. ஆனால் அந்த செய்தி உடனே எல்லா ஊடகத்திலேருந்து திரும்ப பெறப்பட்டிருக்கு. அது ஒரு சரிய சந்தேகத்தை கொடுக்குது. போதைப்பொருள் பழக்கப்படுத்துதல் அப்படின்ற ஒரு கோணத்தில் எஃப்ஐஆர் வந்து ஆல்டர் பண்ண போகிறாங்க அப்படின்ற செய்தி எல்லா ஊடகங்களையும் வந்தது. அந்த செய்தியோட காப்பியும் என்கிட்ட இருக்குது. ஆனால் இப்போ தேடி பார்த்தா எதுலேயும் இல்லை. எல்லா சேனலும் எல்லா ஊடகங்களும் அந்த செய்தியை எடுத்துருக்குறாங்க. அப்போ ஊடகங்களை கட்டுப்படுத்துகின்ற அளவுக்கு காவல்துறை வந்து இந்த வழக்கில் ஏன் இவ்வளோ தூரம் வந்து தடுமாறி, அதே நேரத்தில் வந்து ஊடகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுறாங்க அப்படின்னா, காவல்துறை மீது பெரிய சந்தேகம் உருவாகிருக்குது. இப்போ இதில் இந்த வழக்கிலே கூட எஸ்பியாக இருந்த செல்வகுமாரும் சரி, ஆட்சியராக இருந்த ஸ்ரீதரும் சரி, அவங்களுடைய நடவடிக்கைகள் ரொம்ப சந்தேகத்துக்குரியதாகவே இருக்குது. அமைச்சர் திட்டக்குடி கணேசன் ஒரு உறுதி கொடுக்குறாரு, பெண்ணோட தாயாருக்கும் தந்தைக்கும் கண்டிப்பாக இதுக்கு உரிய நீதியை எங்கள் திமுக ஆட்சி வாங்கி கொடுக்கும், முதல்வர் அதுக்கான நடவடிக்கை எடுப்பார்னு. அதுக்கப்புறம் கூட 4 நாட்கள் இவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரு அமைச்சர் போய் சொன்னதுக்கு அப்புறம் கூட இவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னா எங்கேருந்து இந்த ப்ரெஷர் வந்தது? அதுதான். ஏன்னா பள்ளியோட தாளாளர் வந்து அவர் வந்து பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் நெருக்கமான ஆளாக இருக்கிறார். அதனால் அவர்களுடைய அழுத்தத்துக்கு காவல்துறை பணிந்து விட்டது. அதாவது மாவட்ட காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் பணிந்து போயிருந்தது. அதனால தான் நடவடிக்கை எடுக்கலைன்றதை இப்போ நாங்கள் நேரடியாகவே குற்றம் சாட்டுறோம். அதில் வந்து ஒளிவு மறைவே வேண்டாம். ஒரு பிஜேபிக்காரருக்கு மாவட்ட நிர்வாகம் ஏன் பயப்படணும்? ஒன்று, அவங்கக்கிட்ட பணம் வாங்கினீங்களா அப்படின்ற சந்தேகத்தை தாண்டி மக்களுக்கு இந்த இயல்பாக இருக்கக்கூடிய சந்தேகம், காவல்துறை வந்து லஞ்சம் வாங்கிட்டு இந்த கேஸை தேசி திருப்பிட்டாங்கன்றதெல்லாம் சாதாரணமாக வைக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் தமிழ்நாடு இன்றைக்கு ஒரு அச்சுறுத்தலில் இருக்குது. இந்துத்துவ சக்திகள் வந்து தமிழ்நாட்டை நாசப்படுத்துவதற்கு முயற்சிக்கின்றார்கள் என்பதற்கு இந்த சம்பவம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் துணை போயிருக்கு. அப்போது தமிழக அரசு முதல்வருக்கு எங்களுடைய வேண்டுகோள், நீங்கள் அவங்கள வந்து இடமாற்றிருக்கீங்க. தமிழ்நாட்டை வந்து ஒரு வன்முறை காடாக மாற்றுவதற்கு துணை போயிருக்கக்கூடிய அந்த மாவட்ட கலெக்டரும் மாவட்ட ஆட்சியரும்
மாவட்ட கண்காணிப்பாளரும் வந்து துணை போயிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளெல்லாம் துணை போயிருக்காங்களாம். அவங்கள வெறும் இடமாற்றம் செஞ்சால் மட்டும் போதாது, அவங்கள தண்டிக்கணும். தேடுதல் வேட்டை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. வன்முறையில் யார் ஈடுபட்டாங்க அப்படின்னு தாளாளர் உட்பட 5 வந்து கைது செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த சைடு வன்முறையில் ஈடுபட்டாங்கன்னு ஒரு 300 பேரை கைது செஞ்சுருக்காங்க. அதில் நிறைய பேர் பாத்ரூமில் வலிக்கி விழுந்துட்டாங்க, அவங்க கையில் மாவு கட்டு போட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு மனித உரிமை மீறிய செயல்லாம் நடக்குது. தாளாளர் சேஃபாக இருக்கிறாங்க அரெஸ்ட் பண்ணதோட, அவங்க பாத்ரூம்லலாம் வலிக்கி விழுகலாம் கரெக்டாக போயிட்டு வந்துட்டாங்க. இந்த வன்முறையில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி கைது செஞ்சவங்க மட்டும் பாத்ரூம்லலாம் வலிக்கி விழுகிறாங்க. கடந்த ஆட்சியிலே இதே மாதிரி நடந்தது. அப்போதைய பால்வளைத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அதை ஜஸ்டிஃபை பண்ணார். எங்கள் ஆட்சியில் தப்பு செஞ்சவங்க யாராக இருந்தாலும் பாத்ரூமில் வலிக்கி விழுவாங்கன்னு. திமுக ஆட்சியிலே அதே நடக்குதே சார். ஆமாம், திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி எது நடந்தாலும் காவல்துறை ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்குது எப்போவுமே. அதனுடைய ஆட்சியை வந்து கட்டுப்படுத்துகின்ற வலிவான முறைக்கு தமிழக அரசும் சரி அரசமைப்பு நிர்வாகமும் மாறியாக வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. இன்றைக்கி ஒரு குற்றவாளியோ அல்லது சந்தேகத்துக்கிடமான யாரோ இருந்தால் ஒரு கிடைச்சா உடனே அவங்க கையை காலை உடைச்சி அவங்கள வந்து லாக்கப்பில் போட்டு அடித்து, இதெல்லாம் இந்த காவல்துறைக்கு யார் அதிகாரம் கொடுத்ததுன்னு தெரியல. அவங்களா வந்து யூனிஃபார்ம் போட்டுட்டா அவங்க வந்து நீதிபதி ஆகிடுறாங்க உடனே. பல்வேறு லாக்கப் மரணங்கள், இப்போது கன்னியாகுமரியில் நடந்த அந்த மரணமாக இருந்தாலும் சரி, இப்போ பல்வேறு லாக்கப் மரணங்கள் தொடர்ந்து நடக்குது. அப்படின்னா அவங்களுக்கு வந்து மனித உரிமை பற்றின அறிவு வந்து துளி கூட காவலர்களுக்கு இல்லை, காவல்துறைக்கு இல்லை. முதல்ல அவங்களுக்கு வந்து மனித உரிமை பற்றின அறிவை வந்து தமிழக அரசு கொடுக்கணும். உலகளாவிய நாடுகளில் பல நாடுகளில் வந்து காவல்துறை வந்து மனித உரிமையை உயர்த்தி பிடிக்கின்ற ஒரு அமைப்பாக மாறி இருக்குது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் காவல்துறைக்கும் மனித உரிமைக்கும் காவல்துறைக்கும் தொடர்பே இல்லாத ஒரு நிலை வந்திருக்குது. அப்படி பார்க்கும்போது அந்த வழக்கில் குற்றம் சாட்டம் தேடி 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 கண்டுபிடிச்சி கொண்டு வந்திருக்காங்க இல்லையா பசங்களை. இந்த பிள்ளைங்களை கொண்டு வந்து சின்ன இளம் சிறார்களையும் இளைஞர்களையும் வயசானவங்களையும் கொண்டு வந்து இன்றைக்கி சிறையில் அடைச்சிட்டு, சிறையில் கொண்டு போகிறதுக்கு முன்னாடியே கையை காலை உடைக்கிறீங்கன்னா அப்போ நீதிமன்றம் எதுக்கு உங்களுக்கு? எதுக்கு நீங்கள் வந்து அப்போ எல்லோரையும் 300 பேர் பிடிச்சி 300 பேர் ரோட்டில் தூக்கு போட்டுருங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குதுன்னு காவல்துறையை நம்பினா செய்ய வேண்டியதானே? ஆனால் இதே வந்து உண்மையான குற்றவாளிகள் 200 பேருக்கு மேலே வெளியிலேருந்து பைக்கில் வந்து பண்ணிடுவாங்களா, அவங்களுக்கெல்லாம் இவங்க போயிட்டு எந்த பாத்ரூம் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்காக வேலை செய்தவர்கள் தான் அந்த காவல்துறை, கலவரக்காரர்களுக்கு வேலை செய்தவர்கள் தான் காவல்துறை. போராட்டக்காரர்களுக்கு எதிராகவும் கலவரக்காரர்களுக்கு ஆதரவாக தான் காவல்துறை அங்கே வந்து இருந்திருக்குதே தவிர, இந்த மாதிரி தண்டனை கொடுக்கக்கூடிய குற்றம் சாட்டப்பட்டு விசாரணைக்கு கொண்டு போய் அவங்களுடைய கை காலை உடைச்சிட்டு கேட்டால் பாத்ரூமில் வழுக்கி வைத்துட்டான்னு கேலி பண்ணக்கூடிய இந்த மனநிலை இருக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த காவலர்களெல்லாம் சிறையில் அடைக்கணும். உண்மையில் பார்த்தா நடவடிக்கைலாம் எடுக்கக்கூடாது, அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு அவங்களையும் உள்ள தள்ளணும். அதுக்கு இந்த அரசு தயாராக இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் கூட பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னீங்க, என்னென்னா இந்த பள்ளி தாளாளர் ரவிக்குமாருக்கு வந்து பாஜக ஆர்எஸ்எஸோட நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னு. பாஜக இந்த விஷயத்தில் ரொம்ப மௌனம் காக்குதே சார். இந்த விஷயம் தொடர்பாக எந்த பெரிய போராட்டங்களையும் அவங்க முன்னெடுக்கலை, பெரிய கண்டனங்களையும் அவங்க தெரிவிக்கலை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மைக்கேல்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு மாணவி அவங்க மதமாற்றத்தினால இறந்துட்டாங்கன்னு சொல்லி இவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அந்த விஷயமா சிபிஐ விசாரணை வேணும்லாம் ஹைகோர்ட்டில், மதுரை ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த விஷயத்தில் அவங்க கமுக்கமாக இருக்காங்க. கமுக்கமாக இருக்கிறாங்கன்னா அது வந்து ஒரு அப்பாவி பெண்ணு தன்னுடைய சித்தி கொடுமையால் வந்து தற்கொலை பண்ணிச்சுன்றது நிரூபணமானது. இந்த மைக்கேல்பட்டியில் அந்த பள்ளிக்கூடம் வந்து அங்கே சுற்றுவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வந்து சாதி வேறுபாடு பார்க்காம எல்லாருக்கும் கல்வி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஏற்கனவே மிஷினரிஸ் எல்லாம் மருத்துவ உதவியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக இவர்களெல்லாம் வந்து மக்களுக்கு என்றைக்குமே அவர்களுக்கு உதவி செய்ததில்லை. நல்லா படிக்கிறதுக்கோ மருத்துவத்துக்கோ சுகாதாரத்துக்கு எதுக்குமே அவங்க உதவி செய்ய மாட்டாங்க. சென்சிட்டிவாக அவங்கள நீ இந்து அப்படின்ற மாதிரி தூண்டிவிட்டு உங்களுக்கு எதிரியே இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க இப்படி சொல்லி மக்களை முட்டாளாக்கி அந்த முட்டாள்தனத்தை வந்து அரசியல் ஆதாயமாக மாற்றுறது தான் அவங்களுடைய வேலை. இன்றைக்கி வந்து இந்தியா வந்து வளர்ந்த நாடுகள்ன்ற 3வது இடத்துல இருந்த இந்தியா இன்றைக்கி வந்து 164வது இடத்துக்கு போயிருக்குது. இதுதான் இந்த ஆர்எஸ்எஸ்காரர்களுடைய சாதனை. ஏறக்குறைய 161 இடம் பின்தங்கி வந்திருக்குது இந்தியா. உலகத்தில் இப்படி ஒரு சாதனையை வந்து இந்த 7 வருஷத்தில் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. பிஜேபி தான் அதை பண்ணியிருக்குது. இது எல்லாம் கேட்குறதுக்கு துளி கூட துப்பு இல்லாத தமிழ்நாட்டு பாஜக வந்து இந்த விஷயத்தை கேட்கணும்னு எப்படி நம்ப முடியும்? ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குற்றவாளிகளின் கூடாரமாக இன்றைக்கு பிஜேபி மாறி இருக்குது. திருட்டு செய்யக்கூடிய, கள்ளச்சந்தையில் வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய பல்வேறு குற்றவாளிகளும் மாஃபியாக்களும் நிரம்பி இருக்கக்கூடிய
கட்சியாக தான் இன்றைக்கி பிஜேபி இருக்குது. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த பெரிய ரவுடியும் தேடவே தேவையில்லை. பிஜேபி ஆஃபீஸுக்கு போனால் அவங்கள அங்கே நீங்கள் வந்து மீட் பண்ணலாம். கல்வெட்டு ரவி, படப்பை குணா எல்லாம் பெரிய பட்டியல். இப்போ பிரதம மந்திரியே ஒருத்தர் போய் பார்க்குறாரு. தமிழ்நாட்டு அரசாங்கத்தால் தேடப்படும் குற்றவாளி அறிவிக்கப்பட்ட ஒருத்தர் பிரைம் மினிஸ்டரை போய் பார்க்குறாரு. அது வந்து பிஜேபி வந்து தலைவர் ஒருத்தர் கூட்டின்னு போய் அறிமுகப்படுத்துகிறாருன்னா பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் ஒரு குற்றவாளி வந்து போய் பார்க்க முடியும், மோடி அவர்களை சந்திக்க முடியும் அப்படின்ற நிலைமை இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த தாளாளர் ரவிக்குமார் வந்து அந்த ஸ்கூலில் ஆர்எஸ்எஸ் ஷாக்கா கேம்புகள் நடத்தக்கூடிய ஒரு நபர். அது மட்டும் இல்லாமல் சேலம் வரைக்கும் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளில் ஷாக்கா கேம்புகளை நடத்துகிற ஒரு ஆளாக இருக்கிறாரு. அப்போது இவருக்கு எப்படி வந்து பாஜக வந்து எதிராக குரல் கொடுக்கும்? இறந்து போனது ஒரு இந்து பெண், ஒரு நன்றாக படிக்கக்கூடிய ஒரு இந்து பெண், கிறிஸ்துவ பெண் இல்லை, இஸ்லாமிய பெண் இல்லை, அல்லது புத்திசம் சார்ந்து இருக்கக்கூடிய பெண் இல்லை, ஜைன மதத்தை சேர்ந்த பெண் இல்லை, சுத்தமான இந்து சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண். அந்த பெண்ணுடைய மரணத்திற்கு ஏன் இவர்கள் குரல் கொடுக்கல? ஏன் இவர்கள் போராட்டம் பண்ணலை? மைக்கேல்பட்டிக்கு பண்ண போராட்டத்தில் ஒரு அரசியல் லாபம் இருந்தது. ஆனால் இதில் பண்ணால் தன்னுடைய கட்சிக்காரனே ஜெயிலுக்கு போகணும், தன்னுடைய கட்சிக்காரனுடைய பள்ளி தடை செய்யப்படணும், தன்னுடைய கட்சிக்காரனுடைய மகன் இந்த கொலையில் ஈடுபட்டு இருக்கிறான்னா அந்த கொலைகாரனை காப்பாற்றணும். அதில் தான் இப்போ பிஜேபிக்கு வேலையாக இருக்குது. அப்போது கொலைகாரர்களுக்கு துணை போகக்கூடிய கட்சியாக இன்றைக்கி அது மாறி இருக்கிறதால இந்த கொலையில் வந்து பிஜேபி குரல் கொடுக்கவும் கொடுக்காது, கொடுப்பதற்கான முயற்சியும் எடுக்காது. அதனுடைய இந்துக்களின் பாதுகாவலராக இருக்கிற ஒருத்தர் அங்கே வந்து அவர் தன்னுடைய குலத்தொழிலை விட்டுட்டு ஆடிட்டர் தொழிலை பார்க்கக்கூடிய எச் ராஜா, அவர் கூட இது குரல் கொடுக்க மாட்டார். ஸோ இந்த மாதிரி வந்து பாஜக குரல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைச்சல் தான். நிறைய பேர் நான் நேர்காணல் எடுத்தது மூலமாக நிறையா விஷயத்த சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த கலவரத்துக்கு பின்னாடி இருக்கிறதே பாஜக தான். நீங்கள் வெளியூர்லேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு சொன்னீங்க. அவங்க வெளிப்படையாக சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களாம் பாஜக சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஆட்கள் தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டே வைக்கிறாங்க. அவங்களே ஆதாரத்தை அளிக்கிறதுக்காக அந்த தாளாளருக்கு கெட்ட பேர் வரக்கூடாது, அவருக்கு எதிராக எந்த சாட்சியங்களும் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக வட இந்தியாவிலேருந்து கூட ஆட்கள் இறக்கி இந்த மாதிரி செயல்களில் அவங்க ஈடுபட்டாங்க. நிச்சயமாக செஞ்சுருக்கலாம். அதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுக்கு கொங்கு வேளாளர் மண்டபத்திலேருந்து மட்டும் இல்லை, பக்கத்தில் வந்து என்னுடைய சந்தேகம் அங்கே ஒரு ஜெயின் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அது ஆர்எஸ்எஸ் கூடிய தலைமை நிலையம் போல் அந்த பக்கம் செயல்பட்டு கொண்டிருக்குது. அந்த பள்ளியிலேருந்து கூட ஆட்கள் கொண்டு வரப்பட்டிருக்கலாம் சந்தேகத்தை இப்போ நான் சொல்கிறேன். இதை நீங்கள் பதிவு செய்யலாம். நீங்கள் இன்னொரு விஷயத்த சொன்னீங்க, புதிதாக இருந்தது எனக்கு கூட. அதை கேட்கும்போது என்னென்னா, அந்த பள்ளி தாளாளர் வந்து 17ஆம் தேதி டெல்லியிலேருந்து வர்றாரு கள்ளக்குறிச்சிக்கு. அதே நாளில் வந்து முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவோட தற்காலிக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சேலத்திலேருந்து கள்ளக்குறிச்சிக்கு போயிருக்கிறாரு. இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. வன்முறை நடந்து, ஆமாம், வன்முறை வந்து வன்முறையாளர்கள் 2-3 நாளாக அங்கே தங்கி அவர்களுக்கு கறி விருந்து நடந்திருக்குது, மது விருந்து நடந்திருக்குது, எல்லாருக்கும் பைக் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அங்கே போகிறதுக்கு. இவ்வளோ நடந்து அங்கே வன்முறையாளர்கள் உள்ளே போகிறாங்க அப்படின்னா அவர்கள் போவதற்கான தைரியத்தை யார் கொடுக்க முடியும்? ஒன்று அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பு, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சி, இதுதான் கொடுக்க முடியும். தனிநபர்களாக அவங்க யாரோ எவரோ. ஆனால் அவங்களுக்கு வந்து நேராக அங்கே போய் நில்லுங்க அப்படின்னா அடிக்க மாட்டானுங்க. ஸோ இவங்கெல்லாம் அந்த பக்கம் சுற்றுப்பயணத்தில் இருந்ததால் இவங்களுடைய ஆதரவு இருக்கும் அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. இப்போ கலவரம் முடிஞ்ச பிறகு அவங்க லூட் பண்ணி சான்றாதர்கள்லாம் அழித்த பிறகு உடனே அதிமுக சைட்லேருந்து சொல்கிறாங்க அந்த தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கே கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே கல்லில் 2 மாங்க. ஒரே நேரத்தில் சாட்சிகளெல்லாம் அழிச்சிடலாம், உள்ளே இருக்கக்கூடிய சான்றாதாரங்களை அழிச்சிடலாம். தமிழ்நாட்டு அரசுக்கும் ஒரு கெட்ட பேர் உருவாக்கி சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லலாம். ஸோ இது 2 புள்ளியிலையும் இங்கே ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் வந்து அல்லது அதிமுகவும் இதில் இணைஞ்சிருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இருக்குது. அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அங்கே வந்து விசாரிக்கணும் அப்படின்ட்டு மக்கள் வந்து இன்றைக்கி இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆமாம், முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்திக்கும் ஒரு இந்த கலவரத்தில் வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அதையும் வந்து அரசாங்கம் அந்த காவல்துறை வந்து கணக்கெடுக்கணும், அந்த எஸ்ஐடி. இன்னொரு விஷயம், எல்லாருமே அதிர்ச்சிக்குரிய வகையில் ஒரு செய்தி வந்தது. என்னென்னா, உளவுத்துறையிலேருந்து ஒரு அறிக்கை போயிருக்கு கவர்மெண்ட்டுக்கு, அரசாங்கத்துக்கு. அதில் என்ன குறிப்பிட்டிருக்குன்னா, அது சம்மந்தமாக ஹிந்து நியூஸ் பேப்பரில் ஒரு செய்தி வந்தது. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் வன்முறை வெடிக்க காரணம் வந்து கள்ளக்குறிச்சியை சுற்றி உள்ள 7 கிராமத்தில் உள்ள ஆதி திராவிடர்கள் தான். அவங்க தான் இந்த வன்முறையில் ஈடுபட்டாங்க, அவங்க தான் இந்த வன்முறைக்கு முழு முதல் காரணம் அப்படின்னு கவுண்டர் சமூகம் நினைக்குது. அதனால் அவங்கள தேடுதல் வேட்டையில் நீங்கள் ஈடுபடுங்க, அவங்களை கண்டுபிடிக்கிற வேலையை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு உளவுத்துறை அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கதா சொல்கிறாங்களே சார். அந்த கடிதம் வந்து ஹிந்து பேப்பரில் வந்தது, நானும் அதை பார்த்தேன். அதை கண்டித்து தலைவர் திருமா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அவருடைய ட்விட்டரில் எழுதியிருக்காரு, ஃபேஸ்புக்கில் எழுதியிருக்காரு. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டும் இல்லை, இது வந்து சமூக பதற்றத்தை உருவாக்குறது மட்டும் இல்லை, ஸ்ரீமதிக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான நியாயத்தை திசை மாற்றுவதற்காக இந்த
கடிதத்தை அவர்கள் கசிய விட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது யாரால் இந்த கடிதம் கசிய வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற கேள்வி இருக்கும்னா, முதல் சந்தேகம் யார் மேலே வருதுன்னா, இப்போ புதுசாக வந்திருக்கிறாரு ஒரு உளவுத்துறை ஐஜி அந்த பக்கத்துக்கு, செந்தில்வேலன். இப்போது செந்தில்வேலன் வந்த பிறகு தான் இது நடக்குது. ஸோ செந்தில்வேலன் இதுக்கு பதில் சொல்லியாகணும். அவருடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கும்பொழுது இது எப்படி இந்த கடிதம் பத்திரிகைகளுக்கு போச்சு, அதுவும் ரகசிய கடிதம். அப்போது அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய உளவுத்துறை முற்றிலுமாக செயலிழந்தது மட்டும் இல்லாமல் தலித்துகளுக்கு எதிரான வன்முறையை தூண்டி விடுவதற்கு காவல்துறை இப்போது முனைப்பு காட்டுது அப்படின்னு தான் நாங்கள் குற்றம் சொல்கிறோம். 7 கிராமங்களுடைய பெயரை நீங்கள் குற்றம் சொல்கிறீங்க அப்படின்னா இது என்ன மற்ற சாதிகாரர்களுக்கு இது காட்டி கொடுக்குற வேலையா? இது போலீஸ் நீங்கள் எல்லாம் போய் இந்த கிராமத்தை அடிங்க, இங்கே தான் குற்றவாளிகள் இருக்கிறாங்க, இவர்கள் தான் தீ வச்சு கொளுத்துனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒற்றுமை உருவாச்சு இல்லை எல்லா சமூகங்களுக்கும். அந்த போராட்டத்தில் எல்லா சாதிகளை சேர்ந்தவங்களும் ஒன்றிணைந்து போராடுறாங்களே, இந்த ஒற்றுமையை சிதைச்சிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, தலித் சமூகத்தை குற்றவாளிகளாக காட்டி நீங்கள் ஆள்காட்டி வேலை பண்ணுறதுக்கு தான் காவல்துறை உளவுத்துறை பயன்படுத்தப்படுதா? இப்போ உளவுத்துறை அந்த இடத்துல இருக்கக்கூடிய உளவுத்துறை, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உளவுத்துறை, காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? இந்த கேள்விக்கு அந்த ஐஜி பதில் சொல்லியே ஆகணும். செந்தில்வேலன் சொல்வது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒருவேளை அவர் உடந்தையாக இருந்திருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அல்லது வேறு எந்த அதிகாரிகளாக இருந்தாலும் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஐஜியாக இருந்த ஆசியம்மாவை மாற்றிட்டு இவரை இப்போ அந்த பொறுப்பில் ஒப்படைச்சாங்க. நீங்கள் தான் அந்த பொறுப்பை இனிமேல் பதவி ஏற்றுக்கணும், நீங்கள் தான் புதிய ஐஜியாக பதவி ஏற்றுக்கணும் அப்படின்னு. ஆனால் அவர் வந்ததுக்கப்புறமும் கூட குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கு எதிராக செயல்படுறாரு. எப்பவுமே தலித் மக்களுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய நபர் செந்தில்வேலன். ஏன்னா அவருக்கு பரம்புக்குடி கலவரத்தில் இங்கே அடையாறில் அவர் துணை ஆணையராக இருந்துட்டு ஒரு டெபுடேஷன் கூட சொல்ல முடியாது. அந்த கலவரம் நடக்குமோ அப்படின்று மக்கள் இங்கேருந்து காவல்துறைக்கு அங்கே பாதுகாப்பு பணிக்கு இவர் அனுப்பப்பட்டவர் போய் கலவரத்தையே உருவாக்குனார். எங்கள் பரம்புடி கலவரத்தில் உருவாக்குனது மட்டும் இல்லை, 6 பேரை சுட்டு கொண்டாங்க. இவர்கிட்ட ஒருத்தன் கையை நீட்டி பேசினா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக சுட்டு கொண்டவர் தான் செந்தில்வேலன். அவருடைய நடவடிக்கை சமூக நீதிக்கு எதிராக இருக்குன்னு பாஜக தலைவர் அண்ணாமலையே சொல்கிறாரு. அவங்களோட இயலாமையை காமிக்கிறதுக்கு, உளவுத்துறை தோல்வி அடைஞ்ச இயலாமையை காட்டுறதுக்காக குறிப்பிட்ட சமுதாயத்து மேலே பழி போடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. திமுக ஆட்சி எப்போவுமே சமூக நீதிங்கிறது எழுத்தளவில் தான் இருக்கும், திமுக ஆட்சியில் செயல் அப்படி இருக்காதுங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு. ஆமாம், இப்போ ஏன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே பிஜேபி உருவாக்கியிருக்குது. அப்போ குற்றச்சாட்டை யார் மேலே சொல்ல முடியும்? மாநில அரசு மேலே தானே சொல்ல முடியும். அதே நேரத்தில் இந்த அரசு அதிகாரிகள் கூட பிஜேபி சொல்வதற்கு ஏற்பது போல் நடந்துக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அப்போது இந்த செந்தில்வேலன் ஏற்கனவே இந்த பரம்புக்குடி கலவரத்தில் அவர் மேலே குற்றச்சாட்டு 6 பேர் கொன்ன குற்றச்சாட்டு. நீங்கள் வீடியோவெல்லாம் நிறைய பார்க்கலாம். துப்பாக்கி எடுத்துகிட்டு ஓடுவார், அப்படியே சினிமா வில்லன் எப்படி ஓடுவாரோ அதுபோல் பாதுகாப்பு சூழல் துப்பாக்கி எடுத்துன்னு ஓடுவார். அவர் ஓடி சுட்டாராங்க எல்லா மக்கள் எல்லாம். 6 பேர் அங்கே குண்டடிப்பட்டு செத்தார்கள். ஏராளமான பேருக்கு குண்டு காயங்கள் இருந்தது, பல பேருக்கு காயங்கள் இருந்தது. இப்படி ஒரு கொடூரமான கலவரம் வரக்கூடாதுன்னு தடுக்க அனுப்பப்பட்ட ஒரு அதிகாரியாலேயே கலவரம் கொல்லப்பட்டிருங்க. அதுக்கு காரணம் செந்தில்வேலன் தான். இன்றைக்கி அவரே இந்த இடத்துல வந்திருக்கிறாருன்னா அவர் மேலே சந்தேகம் வராது, இயல்பானது தான் அது. உளவுத்துறையில் சாதியவாத சக்திகள் ஊடுருவிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. குறிப்பாக உங்கள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் எம்பி கூட அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு. மாணவி இறந்தது கொலையா தற்கொலையான்னு நம்மளாம் பேச வேண்டியது நிலைமையில் இருக்கிறோம். ஆனால் இந்த சமூகம் பண்ணுச்சாங்கிற கேள்வியே நமக்குள்ளே புகுத்துறாங்க. சில சாதியவாதிய சக்திகள் காவல்துறையில் உள்ளவங்க தான் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணுறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அந்த குற்றச்சாட்டு உண்மைதானே? எந்த போலீஸ் அதிகாரி சாதிக்கு அப்பாற்பட்டு நடந்துக்கிறாங்க? ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான். அது உயர் அதிகாரிலேருந்து கொஞ்சம் பேர் மெஜாரிட்டியான காவலர்கள் பார்ஷியலாக பார்க்குறவங்க, சாதி உணர்வோடு நடந்து கொள்பவர்கள்ன்ட்டு தலைவர் திருமாவர்கள் சொன்னது மட்டும் இல்லை, அது இந்திய குற்றவியல் பீரோவுடைய ரிப்போர்ட்லேயே இருக்குது. அதெல்லாம் நிறைய ஏகப்பட்ட ரிப்போர்ட் இருக்குது. காவலர்கள் சாதி உணர்வோடு இந்தியா முழுவதும் நடந்துகிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் தனிப்பட்டு யோசிக்க தேவையில்ல. தமிழ்நாட்டில் கொஞ்சம் முற்போக்காக நடந்துப்பாங்க, அது அவ்வளோதான். மற்றபடி ஏன்னா இங்கே நிறைய படித்தவர்கள் அதிகமாக இருக்கிறதால
படித்ததற்கு ஏற்றது போல் தன்னுடைய சாதி உணர்வை காட்டுவாங்களே தவிர எளிய மக்களுக்கு இந்த சாதி உணர்வு உள்ளவர்களால் நீதி கிடைக்காது. உண்மையிலே நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்களால மட்டும்தான் நீதி கிடைக்கும் இந்த மக்களுக்கு. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சமூக நீதி காவலர்னு உங்கள் தலைவர் உட்பட பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. திமுக தொண்டர்களும் அதை தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. அவர் வந்து முதலாக பதவி ஏற்றுக்கும் போது நிறைய அமைச்சர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்தார். என்னென்னா, காவல்துறை இலாக்காவில் நீங்கள் தேவையில்லாமல் தலையிடக்கூடாது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, ஸ்டேஷனில் போய் நேரடியாக நீங்கள் அதிகாரத்தை செலுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் ஈடுபடக்கூடாது, காவல்துறை ஃபுல்லாக என் கண்ட்ரோலில் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை விடுத்தார். எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, காவல்துறை திறம்பட செயல்படும், சீரான முறையில் நடந்துக்கும் அப்படின்னு. ஆனால் சமூக நீதி பேசுகிற முதலமைச்சர் கீழே உள்ள உள்துறை இந்த மாதிரி சமூக நீதிக்கு எதிராக செயல்படுதே சார். இல்லை, எல்லாரையும் அப்படி சொல்ல முடியாது, அதுதான் சொல்கிறேன் நான். இப்போ இந்த சம்பவத்தில் பார்த்தா இனிமேல் நல்ல அதிகாரிகள் யாராவது உள்ளே போனாங்கன்னா இதை மாற்ற முடியும். ஏன்னா இவ்வளோ நாள் அந்த ஆட்சி வந்ததுலேருந்து பெரிய கலவரமோ பெரிய சாதி முரண்பாடுகளோ பெருசாக நடக்கலை. ஆனால் இந்த ஒரு சம்பவத்தை வச்சு ஒட்டுமொத்தமாக நடந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு செய்கிறாரு. காவல்துறை அதுக்கு ஒத்துழைக்கணும். ஆனால் இந்த மாதிரி சம்பவங்களில் காவல்துறை எந்த பக்கம் நிற்கிது சில அதிகாரிகள் அப்படின்னு பார்த்து நடவடிக்கை எடுத்தால் இது குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன் நான். அது என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு ஒரு காவல்துறை ராஜ்யமாக மாறிட்டு வருது, போலீஸ் ஸ்டேட்டாக மாறிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் 109 லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு சார். ஆனால் முதலமைச்சர் எந்த நடவடிக்கை பெருசாக எடுக்கலையே. நிச்சயமாக இதுக்கு ஒரு ஒயிட் பேப்பர் கொடுத்தா நல்லாயிருக்கும். எத்தனை 109ன்னு இந்த கணக்கு உண்மையாக இருந்தால் இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. காவல்துறை அரசனுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். இப்படி ஒரு கொலைகாரத்துறையாக அது மாறக்கூடாது. அதுக்கு முதல்ல ஒரு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் தான் நினைக்கிறேன் நான். அதில் இந்த பள்ளி தாளாளர் உட்பட 5 ஜாமீன் மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க விழுப்புரம் நீதிமன்றத்தில். உங்களுக்கு தெரியும், பல வழக்குகளில் குற்றவாளிகள் எளிமையாக வெளியில் வந்துடுறாங்க. அது ஆணவ கொலை வழக்குகளாக இருந்தாலும் சரி, பல்வேறு பாலியல் துன்புறுத்தல் வழக்குகளாக இருந்தாலும் சரி. இந்த வழக்கில் அவங்க வெளியில் வரக்கூடாது, காவல்துறை கோட்டை விட்டுறக்கூடாது, கடந்த முறை பண்ணிய தவிர இந்த முறை திருத்திக்கணும்னு ஒரு அறிவுரை கூறணும்னா நீங்கள் என்னத்தை சொல்லுவீங்க? முதல்ல இந்த வழக்கில் அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கக்கூடாது. ரெண்டாவது, தலைமறைவாக இருக்கக்கூடிய அவருடைய மகனும் தம்பியும் கைது செய்யப்படணும். அவங்கள நோக்கி இன்னும் போவே இல்லையே சார் காவல்துறை. ஆமாம், ஏன் அதுதான் அவங்கள காப்பாற்றுறதுக்கு தானே இந்த கலவரம் நடக்குது. இவ்வளோ பிரச்சனைகளே எல்லாமே அது தானே. இப்போ எல்லாரும் ஓடி ஓடி தேடுறாங்கன்னா அவங்க 2 பேரையும் காப்பாற்றுறதுக்காக தான் இவ்வளோ வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தகவல் இருக்கா அவங்க இங்கே தான் தப்பிச்சு அடைக்கலம் தேடி இருக்கிறாங்கன்னு? என்கிட்ட தகவல் இல்லை அந்த மாதிரி. ஏன்னா நான் அவங்க பின்னாடியெல்லாம் நான் போயிட்டு இல்லை. காவல்துறையை காவல்துறைக்கு நிச்சயமாக தெரியும் அவங்க எங்கே இருக்கிறாங்க, எங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்கன்ற விவரம், எந்த நாட்டுக்கு தப்பி இருக்கின்றார்களோ. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை இந்த காலத்துலலாம். அவங்களுடைய செல்ஃபோன் டவர் வச்சுருந்தாலும் எடுத்துட முடியும். வெளிநாடு தப்பிச்சு போயிருந்தால் அவங்க பாஸ்போர்ட் நம்பரை போட்டாலே தெரிஞ்சிட போகுது எந்த நாட்டுக்கு தப்பிச்சு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது இந்த காலத்தில். அது இருவரும் 12வது முடிச்சு ஒரு மகன் கல்லூரியில் படித்து இருக்கிறாரு, இன்னொருத்தர் காலேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சின்ன பசங்க தானே. அப்போது இவங்களா தப்பிச்சு ஓடி இருக்க முடியாது. இவங்களை யாராவது கூட்டிகிட்டு போயிருக்கலாம். அதுக்கு எந்த கட்சி தொடர்பு இருக்குது அப்படின்னு காவல்துறையை கண்டுபிடிச்சிதானா இவர்களை தப்ப வைத்ததற்கு பின்னால் ஒரு கட்சி இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அந்த கட்சி யாருன்னும் போது தமிழ்நாடு அப்போ கொந்தளிக்கும்னு நினைக்கிறேன் நான். அதே நேரத்தில் இவர்கள் 2 பேரும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படாத வரையில் இந்த வழக்கில் முடிவுக்கு வராது. ஒருவேளை அவர்களுக்கு ஜாமீன் அளிக்கப்பட்டால் அவர்கள் என்றைக்குமே தண்டிக்கப்பட முடியாது. அதுதான் இந்த வழக்குடைய தன்மை. இவங்க 2 பேர்த்தையும் இன்னும் போலீஸ் நெருங்கலை. இன்னொரு 3 இருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதலாக அந்த பெண் இறந்ததை பார்த்து தான் சொல்லப்படுற வார்டன், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போன டிரைவர், அதுக்கப்புறம் அவங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர். இவங்க 3 பேர்த்தையுமே இந்த விசாரணை வளையத்துக்கு கொண்டு வரலையே சார். இதாவது அவங்கெல்லாம் சாட்சிகள் தான். குற்றவாளிகளே கொண்டு வர முடியாது, சாட்சிகளை கொண்டு வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. முதல்ல குற்றவாளிகளை அவங்களெல்லாம் இந்நேரம் வளையத்துக்குள்ளே விசாரித்து வச்சிருக்கலாமே தவிர, ஆனால் நேரடியாக பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டவர்கள் என்று சந்தேகப்படுத்தப்பட வருகின்ற இந்த 2 பேரை கொண்டு வராத வரைக்கும் அவங்க வழக்கு முடிவுக்கே வராது. ரொம்ப நன்றி சார். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களுக்காக நேர்காணல் அளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.